ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எலக்ட்ரிக்கல் தமிழ் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னா, அதாவது சீலிங் ஃபேனோடைய பேரிங் போயிடுச்சு. அதை தான் இன்றைக்கி ஒருத்தர் கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, அந்த பேரிங் வந்து சேஞ்ச் பண்ணுறது ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவை போட்டுவிட்டேன். ஃபேனு பேரிங் சேஞ்ச் பண்ணி ஃபேனு நல்லா ஓடிச்சு. பட்டு இதை எப்படி அந்த பேரிங் கழட்டுறது, எப்படி அந்த ஒயர்லாம் ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபேனு வந்தவுடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பேஸ் நியூட்ரல் இருந்தாண்டா எப்பவுமே காமனாக வந்து கனெக்ட் பண்ணிக்கிறது தான். இது வந்து நான் வந்து மேக்ஸிமம் வந்து சில பேர் வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் கமெண்ட்லாம் வேறு மாரி பண்ணுறாங்க. இது வந்து தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்துச்சு, தெரிஞ்சவங்களுக்கு கிடையாது. தெரியாதவங்களுக்கு மட்டும் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம போடுற வீடியோ. இப்போ இந்த மாதிரி பேஸ் நியூட்ரல் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டு இது பண்ணலாம். இப்போ மோட்டரை ரன் பண்ணி பார்க்கலாம். அதாவது இப்படி ஒயரை கொடுத்துட்ட பிறகு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு திருப்புளி வச்சு இல்லை திருப்புளி வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஹோல்சேலில், அதாவது நம்ம போல்டு போடுற ஹோல்சேலில் வந்து உள்ளே விட்டுட்டு தூக்கிக்கிட்டு, அதாவது ஃபேனில் வந்து நம்ம கை டச் ஆகக்கூடாது. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, காயில் போயிருந்தது அப்படின்னா ஃபேனில் டச் ஆகக்குள்ள நமக்கு எர்த் அடிக்க ஆரம்பிக்கும். அப்போ பாருங்கள், நான் கரண்ட் சொன்னேன்னா லைட்டாக தான் மூவ் ஆச்சு, அதுக்கு மேலே மூவ் ஆகலை. அதனால் நான் எதுக்கும் ஃபேனில் நான் கை வைக்கல, உங்களுக்கு வச்சும் காட்டல. சரிங்களா? இப்போ சும்மா டெஸ்டரால் பாருங்கள், ஒரு சுற்றி பார்க்குறேன், ஒரு சுற்று தான் சுற்றுது, அப்படியே பேரிங் பிடிக்குது. அப்படிங்குள்ளே இது காயில் தான் போயிருக்கு, வேறு எந்த மிஸ்டேக் இல்லை. பாருங்கள், சுற்றி பார்க்குது, அவ்வளோதான். இப்போ இதில் இருக்க ஒயரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிக்கிட்டு இதில் வந்து என்ன திரும்ப வந்து இந்த கெப்பாசிட்டருடைய இதுவும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ரிமூவ் பண்ணி எப்படின்னு காட்டுறேன். உங்களுக்கு ஒயரு திரும்ப எப்படி கொடுக்குன்னு தெரியலனாலும் திரும்ப இப்போ எப்படின்னு உங்களுக்கு மார்க் பண்ணி வச்சுங்க, என்னென்ன ஒயரில் கொடுக்குறோம்னு அதையும் கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுங்க. இதில் எப்படின்னா, காமன் ஒயர் ஒன்று இருக்கும், ஸ்டார்டிங் ஒன்று, ரன்னிங் ஒன்று, 3 ஒயர் தான் காயிலேருந்து வரும். அதில் கெப்பாசிட்டர் ஒயர் 2 ஒயர் இருக்கும். சரிங்களா? இதுதான். இப்போ நான் ஒயர் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டேன். இப்போ கெப்பாசிட்டரும் வந்து தனியாக எடுத்துக்கும். கெப்பாசிட்டர் எதுக்கும் செக் பண்ணுவோம். செக் பண்ணுறது எப்படிங்கிறதும் வீடியோவில் காட்டுறேன் வாங்க. பாருங்கள், இப்போ கரண்ட்டு பேஸ் நியூட்ரல் டெஸ்ட் பண்ணிவிட்டு அது வெடிச்சிங்கன்னா டப்புன்னு கொஞ்சம் பவராக வெடிக்கும். பவராக வெடிச்சுன்னா அது வந்து பவராக நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ கெப்பாசிட்டர்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. கெப்பாசிட்டர் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபேன் தான் சுத்தமாக ரன் ஆகலை. இப்போ எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டு ஒயர் வந்து எப்படி, அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை இப்படி தலையில் வச்சு தட்டணும். அப்படிங்குள்ள ஒயர்லாம் வந்து உள்ளே கரெக்டாக துணித்தி விட்டு உள்ளே அழுத்தி விட்டுட்டு தான் அப்புறமேட்டு தான் நம்ம வந்து இங்கணும். இப்போ இது வழியாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அதை நேராக நம்ம ஃபுல்லாக நேராக எடுத்துக்குவோம். ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு அதை மடித்து விட்டு அப்படியே உள்ளே துணித்தி விடுவோம். அதாவது அதிலே சென்டர் ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளேயே வந்து ஃபுல்லாக உள்ளே பூராத்தையும் 3 ஒயரையும் கரெக்டாக துணித்தி விடணும். ஏன்னா கொஞ்சம் கூட இப்படி மேலே லைட்டாக கூட இருக்கக்கூடாது. ஏன்னா தட்டக்குள்ளே நமக்கு வந்து இப்படி தலையில் வச்சு தான் தட்டி ஆகணும், வேறு வழி கிடையாது. தலையில் தட்டக்குள்ளே நமக்கு வந்து ஒயர் எதுவும் அடிபடக்கூடாது. அந்தமாரி வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து உள்ளே துணித்தி விட்டுக்குங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா வச்சு துணித்தி விட்றேன் பாருங்கள். இப்போ ரெட் ஒயரும் துணித்தி விட்டேன், அடுத்து ப்ளூவும் துணித்துறேன், அப்படியே எல்லோ துணித்தி விட்டுறேன். இதுபோல் ஒரு ஒயராக துணித்துங்க. ஒரே டைமில் 3 ஒயரும் துணித்துனா முடியாது. ஒரு ஒயராக உள்ளே வச்சு துணித்தி விட்ருங்க. இப்போ சென்டர்லேயே வந்து வருங்க 3 ஒயரை அந்த பைப்புக்குள்ளேயே வச்சு அதில் வந்து இதிலே வச்சு நம்ம துணித்தி விட்டாச்சு. நல்லா அழுத்தி விட்ருங்க. எதுவும் இங்கே மேலே டச் ஆகக்கூடாது, இடிக்கக்கூடாது. அந்தமாரி ஃபுல்லாக இப்போ அழுத்தி விட்டேன். இதில் வந்து ஒரு ஃபேனில் வந்து இது வந்து ஹை ஸ்பீடு ஃபேனு, 4 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக இருக்க ஃபேனில் வந்து 3 ஸ்க்ரூ தான் இருக்கும். இப்போ இதில் வந்து சுற்றியும் 4 ஸ்க்ரூ இருக்குது. அதை 4ஐயும் நம்ம கழட்டிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். இப்போ 4ஐயும் பாருங்கள், நான் ரிமூவ் பண்ணுறேன். நாலு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு அது ஒரு தட்டி கட்டலாம். கொஞ்சம் டைட்டாக தான் வருது ஃபேனு, ஏன்னா பேரிங் ரொம்ப பிடிச்சிருக்குதாட்டு இது. அதே போல் தரையில் வச்சு தட்டாதீங்க. கீழே வந்து ஒரு சுற்றி அந்த கட்டருக்கு பாருங்கள், நான் அதில் வச்சு தட்டலாம். இல்லை நீங்கள் ஒரு கட்டை இருந்தாலும் வச்சு தட்டுங்க. தரையில் வச்சு தட்டக்கூடாது, இந்தமாரி தட்டுங்க. அதில் பாருங்கள், நல்லா பார்த்துங்க, ஸ்க்ரூ கரெக்டாக இருங்க. ஒயர் வந்து பிடிக்கும், ஒயர்லேயும் வந்து அடிபடாத இருக்கணும். இந்தமாரி வச்சு தட்டிக்கிங்க. பொறுமையாக தட்டுங்க. ரொம்ப வேகமாக தட்டினீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி வந்து மேலே வந்து உடச்சிட்டு வந்துடும். ஒரு இது வந்து ரொம்ப லோவாக இருந்தால் உடச்சிட்டு வரும். வரலன்னா கொஞ்சம் திருப்பி விட்டு சுற்றியும் வந்து ஒரே இது பக்கமாக நம்பாத சுற்றியும் வந்து நம்பி விடுங்க. இந்தமாரி தட்டி எடுத்துங்க. ஏன்னா பேரிங் போயிடுச்சுன்னா எப்படியா இருந்தாலும் மேலே உள்ள பேரிங் சூப்பராக கழட்டிடுவீங்க, கீழே உள்ள தான் கழட்ட முடியாது. அதுக்கு தான் இன்றைக்கி வீடியோவே பண்ணலாம். இப்போ நான் கழட்டிட்டேன், இங்கே பாருங்கள்.
அதில் உள்ள புழுதி நிறையா வந்திருக்கு. பேரிங் போய் உள்ளே அடித்து வச்சுருக்குது. காயில் எந்த ஃபால்ட்டும் இல்லைன்ட்ருக்கேன் பாருங்கள். பேரிங் ரொம்ப பிடிச்சிருச்சு. பேரிங் சுத்தமாக பிடிச்சிருச்சு. பேரிங் ரன் ஆகலை. இதில் உள்ள ரோட்டரும் வெளியே எடுத்துருங்க. ரோட்டர் வரலன்னா கொஞ்சம் அப்படியே தட்டி எடுத்துங்க. அந்த மூடி தட்டினீங்கன்னா ரோட்டர் வெளியே வந்துடும். ரோட்டரை வந்து மார்க் பண்ணாலும் மார்க் பண்ணிங்க, இல்லை திரும்ப வைக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அப்படியே வச்சுருங்க. மார்க் பண்ணிக்கிறதுனால எந்த சைஸில் எப்படி மார்க் பண்ணோம் அப்படி மார்க் பண்ணி வச்சுக்கிங்க. தலையில் வச்சாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல அது, பட் இருந்தாலும் மார்க் பண்ணி வச்சுக்கிங்க. பாருங்கள், இந்த பேரிங் தான் சுத்தமாக போயிடுச்சு. இதை எடுக்கணுன்னாவே மெழுகுவத்தி இருந்தால் தான் எடுக்க முடியும் அந்த பேரிங்கு. இல்லைன்னா நம்மளால் எடுக்க முடியாது அந்த பேரிங்கை. மெழுகுவத்தி கண்டிப்பாக வேணும். அந்த பேரிங் எடுக்கணுன்னா மெழுகுவத்தி கண்டிப்பாக வேணும் நமக்கு. இப்போ இதில் உள்ள பேரிங் வந்து கழட்டிடலாம் நம்ம. இதுவும் தட்டிக்குங்க. இதில் வந்து காயில் எதுவும் அடிப்படாத அளவுக்கு காயில் வந்து இப்படி அந்த ரோட்டர் மூலிமா பிடிச்சிக்கிட்டு தட்டுங்க. சரிங்களா? காயில் எதுவும் கையை வச்சு இழுத்து காயில் கம்பி போயிட போகுது. ஏன்னா அப்புறமேட்டுக்கு அது காயில் கம்பி திரும்ப அப்புறம் கட்டுனா அப்புறம் ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ நான் எப்படி பிடிச்சிருக்கேனோ அதுமாரி பிடிச்சி தட்டுங்க. அது கொஞ்சம் டைட்டாக தான் வரும். ஏன்னா வந்து பேரிங்குள்ளே கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். பேரிங் போயிடுச்சுனாவே கொஞ்சம் டைட்டாக தான் வரும். ஏன்னா ரொம்ப நாள் பேரிங் போயிட்டு ரொம்ப நாள் ஃபேன் ஓடிக்கிட்டே இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த இதோட இது வரதான் செய்யும். எவ்வளோ தட்டினாலும் வர மாட்டேங்குது. ஏன்னா சுற்றி வச்சு தட்டாதீங்க. சுற்றி வச்சு அப்படி வேறு எதுலையும் வச்சு தட்டினீங்கன்னா அந்த பெண்ட் ஆகிடுச்சுன்னா திரும்ப ஃபேன் வந்து ஓரளவுக்கு இதாக ஓடிட்டுருக்கும். சுற்றி இதை வச்சுலாம் எதுவும் தட்ட வேண்டாம். இப்படி மேலே வேணால் தட்டிங்க. பாருங்க, இப்போ நான் மேலே தட்டுற மாரி மேலே தட்டிங்க. அந்த இதில் வந்து தட்டாதீங்க. ஃபேனோடைய இதில் தட்டாதீங்க. காயிலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காயில் நல்லாவே இருக்குது. பாருங்க, காயில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காயிலாம் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம இந்த பேரிங்கை மட்டும் ரிமூவ் பண்ணுறது எப்படிங்கிறது தான் இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ சுத்தமாக சுற்றவே இல்லை. ரெண்டும் போயிடுச்சாட்டுது. பாருங்கள், கையெல்லாம் பூரா கருப்பாகுது. ஃபுல்லாக கருப்பு அடிச்சிடுச்சு. ஃபுல்லாக இதுமாரி இருந்தால் பேரிங் சுத்தமாக போயிடுச்சு. சுத்தமாக மாட்டேங்குது. பேரிங் லவ கூட சுற்றலை. இப்போ இந்த பேரிங் கழட்டுறது ஈஸி தான். இந்த பேரிங் வந்து ஈஸியாக கழட்டிடலாம். அந்த இன்னொரு கீழே இருக்க மேலே இருக்க பேரிங் வந்து கழட்டுறது ரொம்ப ஈஸி. கீழே இருக்க பேரிங் கழட்டுறது தான் ரொம்ப கஷ்டம். அதுதான் வந்து ரொம்ப பொறுமையாக தட்டி எடுக்கணும். இப்போ இது பாருங்கள், தட்டிட்டேன். இது வந்து இப்படி நம்ம திருப்பில் வச்சு தட்டினீங்கன்னாவே போதும். திருப்பில் வச்சு சுற்றியால் தட்டினாலும் சரி, இல்லை கட்டிங் பிளேடில் வச்சு தட்டினாலும் சரி, இது ஈஸியாக தட்டி எடுத்துடலாம். இங்கே பாருங்க, இது ஈஸியாக தட்டக்குள்ளே உங்களுக்கு அந்த ரிமூவ் ஆகி வந்துடும். ஏன்னா இது ஒரு பக்கம் ஹோல்ஸ் இருக்கிறதுனால அப்படி வந்துடும். அதில் வந்து ஹோல்ஸ் கிடையாது. பாருங்க, தட்டி எடுத்துட்டேன். சுத்தமாக போயிடுச்சு பேரிங். இப்போ அடுத்து அந்த ஃபேனோட இதுதான். அதுக்கு தான் மெழுகுவத்தி சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ ஒரு மெழுகுவத்தி எப்படி அந்த பேரிங் கழட்டுனாவே மெழுகுவத்தி இருந்தால் தான் கழட்ட முடியும். சில பேர் இது வந்து கழட்ட முடியும் கமெண்டில் கூட சொல்லியிருந்தாங்க. இது பேரிங் கழட்டுற வீடியோ ஒன்று போடுங்கன்னாங்க. பாருங்க, அது சும்மா இதுவாக ஆக்கிங்க. ரொம்ப பொடுசாக அந்த ஹோல்ஸுக்கு அந்த பேரிங் சென்டரில் போகிற மாரி ஆக்கிங்க. அதுமாரி சின்னதாக இருந்தீங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலும் போகாது. அதுக்கு அந்த ஹோல்ஸரில் என்ன போகுமோ அதுமாரி ஒரு நெட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ராவல் செம்பர்ம்பாங்க. செம்பர், ஏன்னா எலக்ட்ரிஷியன்னா செம்பர் வச்சுருப்பாங்க. இல்லை அதுக்கு உள்ள அந்த ஹோல்ஸுக்கு உள்ளே என்ன போகுமோ அதோடைய இது எடுத்துக்கோங்க. ஆனால் ராவல் செம்பரில் வந்து தட்டி பார்த்தேன். அது கரெக்டாக உள்ள ஹோல்ஸில் போகல. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு இது எடுத்தேன், ஒரு போல்டு ஒன்று எடுத்து தான் தட்டிகிட்டு இருந்தேன். இது ரொம்ப நேரம் தட்டி பார்த்தா கொஞ்சம் இதுவே உள்ளே, ஏன்னா உள்ளே வச்சு தட்டணும். உள்ளே ஃபுல்லாக இது எப்படியா இருந்தாலும் ஒரு நிறையா இது போகும். மெழுகுவத்தி நிறையா உள்ளே போக அதிலேருந்து கொஞ்சமாக புஷ் ஆகிட்டு வெளியே வந்துட்டுருக்கும். புஷ் பண்ணி தான் எடுக்க முடியும். அது அந்த ஃபுல்லாக மெழுகுவத்தி ஃபுல்லாக உள்ளே அடிச்சுட்டு புஷ் பண்ணி தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இவ்வளோ புஷ் பண்ணி உள்ளே ஃபுல்லாக மெழுகு அடிச்சுட்டேன். மெழுகு அடிச்சுட்ட பிறகு தான் வெளியே பேரிங் வந்திருக்கு. பாருங்கள், இது அதில் இருந்தது. இப்போ அதுதான் பாருங்க, அவ்வளோ மெழுகு நான் உள்ளே அடிச்சிருக்கேன். மெழுகும் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். திரும்ப மெழுகு வந்து சுத்தமாக தோண்டி எடுத்துருங்க. இது ஃபுல்லாக இவ்வளோ மெழுகும் உள்ளே அடிச்சிருக்கேன். உள்ளே அடிக்க மெழுகு அந்த ஹோல்ஸில் அடிக்க தான் பேரிங்கை புஷ் பண்ணி வெளியே வரும். ஃபுல்லாக மெழுகு தான். இது ஃபுல்லாக அடிச்சிட்டேன். அப்புறம் திரும்ப வந்து இப்போ அந்த பேரிங்னா புது பேரிங்கு, அதாவது 6212 வாங்கிட்டு வந்திருக்கேன். 6212 ஒரு பேரிங்கு. அடுத்து இந்த பேரிங் சைஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சைஸ் போய் வாங்கிக்கிங்க. இல்லைன்னா உங்களுக்கு சைஸ் தெரியலைங்க அப்படின்னா பேரிங் எடுத்துகிட்டே போயிட்டு வாங்கிக்கிங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே 6202 6212 ஒரு பேரிங் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு சைஸ் தெரியல அப்படிங்கக்குள்ளே நீங்கள் என்னென்னா பேரிங் போயிட்டு எடுத்துகிட்டே போயிட்டு மாற்றிடுவாங்க. இப்போ நம்ம பேரிங் வச்சுட்டோம். பேரிங் வச்சு இப்படி சுற்றியால் பொறுமையாக தட்டுங்க. சரிங்களா?
கரெக்டாக வச்சு தட்டுங்க. இப்படி கிராஸாக இருந்தால் உள்ளே போகாது. பாருங்கள், நான் இந்த அளவு வச்சு தட்டி ஃபுல்லாக பேரிங் உள்ளே வச்சு தட்டிட்டேன். இப்போ எப்படி சுற்றுது பாருங்கள். ஃபஸ்ட்டில் பேரிங்கே சுத்த கிடையாது, இப்போ அழகாக சுற்றுது. இந்த மாதிரி வச்சு அழகாக தட்டி கரெக்டாக சமமாக இருக்கணும். உள்ளே போகாதது கரெக்டாக சமத்தில் போய் படிஞ்சிக்கும். கரெக்டாக அந்த ஸ்டேப்பில் வச்சு தட்டிக்கிங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், கடைசி வரைக்கும் கிளிக் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து இன்னொரு பேரிங், இதையும் வச்சு கரெக்டாக தட்டிங்க. இதையும் தட்டி விட்டாச்சு. கரெக்டாக ரெண்டு இதையும் சமமாக உட்கார வச்சாச்சு. இதுக்கு கிரீஸ் எதுவும் தட வேண்டாம். இப்போ ரோட்டர் எடுத்து வச்சுருங்க. அதில் கரெக்டாக எந்த ஸ்டேப்பில் எடுத்தீங்களோ அதே ஸ்டேப்பில் வச்சுருங்க. இப்போ இந்த ஃபேன் காயில் எடுத்து அதில் ஒரு ஃப்ரெங்கு இருக்கும், அந்த ஃப்ரெங்கில் கரெக்டாக அது கூட வச்சு உள்ளே கரெக்டாக வைங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ புஷ் பண்ணால் உள்ளே போகும். அதான் அந்த ஃப்ரெங்கு எதுக்குன்னா, புஷ் பண்ணால் இப்படி உள்ளே போகிறதுக்கு ரோட்டர் வச்சு சுற்றுறதுக்கு தான் அந்த ஃப்ரெங்கு வைக்கிறோம். திரும்ப வந்து கரெக்டாக இப்போ அதுக்கு தான் அந்த ஒயர்லாம் இப்படி கரெக்டாக எடுத்துருக்குது. ஏன்னா அந்த கேப்பில் ஒயர் வராது. பார்த்துங்க, அந்த 4 ஹோல்ஸ் இருக்கும். கரெக்டாக நெட்டு போட்டுக்குங்க. நெட்டு போட்டு கரெக்டாக டைட் வச்சுங்க. அதாவது ஒன்றை பார்த்த மாதிரியே வைங்க. அதாவது ஒரு மூளைக்கு கிராஸாக ஏற்றிக்காதீங்க, இன்னொரு மூளைக்கு கிராஸாக ஏற்றிங்க. ஆப்போசிட்டு நெட்டு போட்டு டைட் வைங்க. அடுத்து ஆப்போசிட்டு ஃபஸ்ட்டு ஆப்போசிட்டு போட்டு லைட்டாக சுற்றியால் தட்டுங்க. ரொம்ப அதிகமாகவும் தட்டக்கூடாது, வேகனாகவும் தட்டக்கூடாது. அதாவது நெட்டுக்கு மட்டும் டைட் இருந்தால் போதும். உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சுற்றும். இது ஃபேன் சுற்றி பாருங்கள். கிராஸாக இருந்தால் அழுகியும் சுற்றாது. இப்போ 4 நெட்டும் போட்டு கரெக்டாக டைட் வச்சுங்க. அதாவது 4 மூலைக்கும் கரெக்டாக டைட் இருக்கணும். அதாவது ஒரு பக்கம் அதிகமாக ஒரு டைட்டும் இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஃபுல் டைட்டும் வச்சுக்கிங்க, எதுவும் லூஸாக வைக்காதீங்க. ஃபுல் டைட்டு வச்சுட்டு பாருங்கள். இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே சுற்றுது. தலைகீழ சுற்றுனா கொஞ்சம் இதே தான். அது ஏன்னா புது பேரிங் போட்டிருக்கோம்ல, அதனால் 4 மூலைக்கும் கொஞ்சம் லைட்டாக தட்டிக்கிங்க. எதுக்கு அப்படின்னா பிடிக்காததுக்கு தான். அது லைட்டாக இறங்கலைன்னா கொஞ்சம் டைட் வச்சுக்கிறது தான். இப்போ லைட்டாக தட்டின உடனே கொஞ்சம் டைட் ஏறுது. ஃபுல் டைட் வச்சுக்கிங்க. இப்போ சுற்றி பாருங்கள். இப்போ அழகாக சுற்றுது பார்த்தீங்களா. இப்போ நம்ம கனெக்ஷன் பண்ணிக்குவோம். ஏற்கனவே வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணுறது எப்படின்னு வீடியோவில் போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு வாட்டி கனெக்ஷன் பண்ணி எப்படின்னு காட்டிக்கும். இப்போ அந்த பிளாஸ்டிக் லெதரை போட்டுட்டு அந்த ஒயர் இப்போ நம்ம 3 உள்ள துணித்திரும் பார்த்தீங்களா, அதை வெளியே எடுத்துக்கும். வெளியே எடுத்துக்கிட்டு நமக்கு ஏற்கனவே வந்து நம்ம ஒயர் எதுன்னு நமக்கு தெரியும், சரிங்களா. அதாவது ரெட்டு ஒயர் தான் வந்து இதில் வந்து காமனு. மீதி வந்து எல்லோ ஒன்று ரன்னிங்கு, ஸ்டார்டிங் ஒன்று, ரன்னிங் ஒன்று இருக்குது. அப்போ ரெட்டு தான் நமக்கு காமனுக்குள்ளே நம்ம எப்படி கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்படி தான் ஒயர் இருக்குது. இப்போ ரெட்டு தான் காமனுங்கிறது மேலே எப்பயுமே வந்து மேலே கொடுத்துக்குவோம். அதாவது காமனுங்கிறது வந்து நமக்கு வந்து பேஸ் கொடுத்தாலும் சரி, இல்லை நியூட்ரல் அதில் ஜாயின் பண்ணினாலும் சரி, சரிங்களா. காமன் அதுக்கு தான் நம்ம மேலே ஒன்று கொடுக்குறோம். ரன்னிங்கும் ஸ்டார்டிங்லேயும் வந்து ரன்னிங் ஒயர்லையும் ஸ்டார்டிங் ஒயரில் தான் வந்து இது கொடுக்கணும். அது என்னது, கெப்பாசிட்டர் கொடுக்கணும், சரிங்களா. இப்போ நம்ம காமன் ஒயர் கொடுத்துட்டோம். காமன் ஒயர் இப்படி கொடுத்தாச்சு. அடுத்து வந்து கெப்பாசிட்டர் அதில் கனெக்ட் பண்ணிக்குவோம். கண்டென்சர் போட்டுக்குவோம். கண்டென்சரில் ஒரு ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணிக்குவோம், அப்புறம் ஸ்டார்டிங் ஒயரை ஜாயின் பண்ணிக்குவோம். கனெக்ஷன் தெரியாதவங்களும் இதில் போட்டுக்கலாம், இப்படி தான் போட்டுக்கலாம். அதாவது இதில் எப்படி ரன்னிங் ஒயரு ஸ்டார்டிங் ஒயரு எனக்கு பிரிச்சுட்டேங்க, எனக்கு தெரியலிங்க அப்படிங்கக்குள்ள நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ரன்னிங் ஒயரு ஸ்டார்டிங் ஒயரு எப்படி கண்டென்சர்னு சீரிஸ் மூலிமா செக் பண்ணி உங்களுக்கு லைனில் காட்டுறேன். இப்போ இந்த வீடியோவில் காட்ட முடியல, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து இல்லைங்க வேறு ஒயர் மாற்றி கொடுத்தா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் ஆகாது, ரிவேர்ஸ் ஓடும், வேறு ஒன்றும் ஆகாது, சரிங்களா. இப்போ லைனை மாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா ரிவேர்ஸ் தான் ஓடணும், மற்றபடி காயிலோ எதுவும் அவுட் ஆகாது, வேறு ஒரு ப்ராப்ளமும் வராது.
ரிவேர்ஸ் தான் ஓடும். அவ்வளோதான். இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு. காமன் ஒயர் மேலே கொடுத்தாச்சு. ரன்னிங்கும் ஸ்டார்டிங்கில் ஒரு கெப்பாசிட்டி ஒயர் ஜாயின் பண்ணி கீழேயும் சென்ட்ரலையும் கொடுத்தாச்சு. அடுத்து இப்போ பேஸ் ஒயர் நம்ம கொடுத்துக்குவோம். பேஸு நியூட்ரல் நம்ம கொடுத்துக்குவோம். இப்போ மேலே நியூட்ரல் கொடுத்தாலும் சரி, இல்லை பேஸ் கொடுத்தாலும் சரி, மேக்ஸிமம் மேலே வந்து பேஸ் கொடுங்க. காமனில் எப்பயுமே பேஸ் தான் கொடுக்கணும். மேலே வந்து கரண்ட்டு கொடுத்துங்க, கீழே வந்து நியூட்ரல் கொடுத்துங்க. இல்லை காமனில் வந்து நியூட்ரல் கொடுத்தாலும் சரி, எப்படி வேணால் மாற்றி மாற்றி கூட கொடுத்துக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. இப்போ எடுத்து நம்ம ரன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு ஓடுது என்னன்ட்டு. கரண்ட்டை கொடுத்துவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் நல்லாவே ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம். மேலும் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.